ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓவன் ஸ்டோரியிலேருந்து பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணோம். வாங்க என்னென்ன ஃப்ளேவர்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். வாவ், செம்மையாக இருக்குது பார்க்க. பேபிகார்ன் ப்ராக்கோலி, செம்மையான வாசனை வருது. ரெட் டிஷ் செம்மையாக இருக்குங்க. சரி, ஓகே. இது என்னது? பட்டர் சிக்கன். ஓகே, நம்ம சீசனிங்ஸ்லாம் போட்டு சாப்பிட்லாம். ஆர்கானிக் சீசனிங். ஓகே, நெக்ஸ்ட்டு சில்லி சீசனிங் போடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ். ஓகே, எனக்கு சில்லி ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். எப்படி கட் பண்ணி எடுக்கிறது?